நான் வந்து ட்ரைபாட் எதுவுமே எடுத்துகிட்டு வரவே இல்லை. அவன் சொல்கிறான் இந்த இடத்துல நான் வச்சுட்டு நானும் வந்து விளையாடணுமா. வின்னர் சசினுக்கு வந்து பேட்டிங் பண்ணுறதா ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து ரீசன் தேடுவான். நீங்கள் தான் வின்னர் ஆகிட்டீங்க கொடுத்துருக்கேன்னுவான். ஓ இப்போ இன்னொரு தடவை வரணும். இன்னொரு தடவை இங்கே வரணும். டச் பண்ணிவிட்டு மறுபடியும் இங்கே பிளேஸ்க்கு வந்துடணும். இப்போ சசின் 2 runs. சசின் இப்போ வந்து 2 runs. நாளைக்கு நீ இதை போய் உன் ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் சொல்லி கொடுக்கணும் ரன் எப்படி இருக்கிறதுன்னு. அப்பா கிட்டக்க இருந்தாங்கன்னா போகக்கூடாது, ரன் போகக்கூடாது, ரன் அவுட் பண்ணிடுவாங்க. ரன் எடுக்க எப்படின்னு சொல்லி கொடுத்தோனையும் ரொம்ப ரன் எடுக்க சொல்லி கொடுத்தோனையும் அவன் பாலே அடிக்காம கூட ரன் எடுக்கிறதுக்கு ரொம்ப சீரியஸாக ஓடிட்டு இருக்கான். ஓகே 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 stay in your place. ஓகே ஓகே ஓகே. இப்போ நம்ம வந்திருக்கிறது காருக்கு ஆயில் ஃபில் பண்ணுற பிளேஸு. ஸோ எங்கே நாங்கள் கார்லேயே உட்காந்துக்கலாமா? இல்லை, அங்கே போய் கீழே இறங்கலாம். ஓகே, நம்ம வந்து கீழே இறங்கி உள்ளே போக போகிறோம். காருக்கு வந்து ஆயில் வந்து ஃபில் பண்ண போகிறாங்க. ஓகேவா சசி, நம்ம கீழே இறங்கலாமா? எங்கள் வெயிட்டிங் ஏரியாவில் நமக்கு வந்து சூடாக டீ காஃபிலாம் வந்து ஃப்ரீயாக கொடுப்பாங்க. என்னது அரபிக் டீ இதெல்லாம் நான் வந்து ஒரு கப் ஊற்றி வச்சுருக்கேன். இதுதான் இங்கே யூஏஇ பீப்புளெலாம் இந்த மாதிரி கப்பில் தான் குடிப்பாங்க. நமக்கு அதெல்லாம் பழக்கம் இருக்காதுன்னு இந்த மாதிரி சின்ன கப்பை வச்சுருப்பாங்க. இது காவா. இது எப்படி இருக்கும்? லோக்கல் டீ. லோக்கல் டீயா? அதுக்கு பேர் காவாமா? குடிங்க. இந்த வெயிட்டிங் ஏரியா பிளேஸ் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இந்த மாதிரி வர்றவங்களுக்கெல்லாம் வந்து டீ காஃபி, அதாவது அரபிக் டீ எல்லாம் வந்து சர்வ் பண்ணுவாங்க ஃப்ரீயாக. அப்புறம் நம்ம எவ்வளோ நேரம் சொல்லியிருக்காங்களோ அதுக்கப்புறம் நம்ம கார் ரெடியானோடனே நம்ம போய்க்கலாம். நாங்கள் வந்து எங்கள் காருக்கு வந்து ஆயில் சேஞ்ச் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். காரில் இருக்க ஆயில் இங்கே பாருங்கள். நிறையா வீட்டில் இந்த மாதிரி வந்து டேட்ஸ் பூ பூத்து காய் வச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு வலை கட்டிடுவாங்க. பேர்ட்ஸ் வந்து அதை கொத்தி சாப்பிடாமல் இருக்கிறதுக்காகவும் ப்ளஸ் வந்து அது கீழே விழாமல் இருக்கிறதுக்காகவும் பாதுகாப்பு பண்ணி வச்சுருவாங்க. இந்த மாதிரி முக்கியமாக வந்து பேர்ட்ஸ் வந்து டச் பண்ணாமல் இருக்கிறதுக்கு தான். பேர்ட்ஸ் டச் பண்ணால் கொட்டிகிட்டே இருக்கும்ல, அதுக்கு தான் இந்த மாதிரி பண்ணுவாங்க. அப்புறம் பழுத்தாலும் கீழே விழாமல் இருக்கிறதுக்காக இதை அப்படியே தான் கட்டி வச்சுருப்பாங்க. இனிமேல் பழம் அது அறுக்கிற வரைக்கும் அப்படியே தான் இருக்கும். இப்போ பாருங்கள், அந்த இடத்துல பாருங்கள் மாமரம்லாம் இருக்குது. இங்கெல்லாம் நிறைய அரப்ஸ் தான் இருப்பாங்க. இங்கே வந்து இந்தியன்ஸும் வந்து கொஞ்சம் இருப்பாங்க. அப்புறம் வேலைக்கு கூட இந்தியன்ஸ் இருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து இந்த மரத்தை எல்லாம் பார்த்துப்பாங்க. மரத்தில் மாங்காய் காய்ச்சி தொங்குது. கிட்டக்க போய் பார்ப்போம். வாவ், சூப்பர். அங்கே பாருங்கள், மாங்காய் காய்ச்சி தொங்குது.
இதெல்லாம் வந்து நாங்கள் வாழ்கிற பகுதியிலலாம் பார்க்கவே முடியாது. இந்த மாதிரி இடத்துக்கு வந்தால் தான் பார்க்க முடியும். இதெல்லாம் பார்க்குறதுக்காக தான் நாங்கள் இந்த ஏரியாவுக்கு யூஸ்வலாக வருவோம். பாருங்கள், சூப்பராக இருக்கா. அப்புறம் இந்த பக்கம் தான் நம்ம டேட்ஸ் பார்த்தோம் இல்லையா, அது இருக்குது. எங்களுக்கு வந்து ஆலோவேரா வந்து தேவைப்பட்டுச்சு. சரி பார்க்கலாம் அப்படின்னு ஒருத்தர் வந்து ஒரு வீட்டில் வேலை செய்கிறவர் வந்து வெளியில் வேலை செஞ்சுட்டு இருந்தார். எங்கள் வீட்டுக்கார் போய் கேட்டார். அவர் நல்ல மனசோட ஆலோவேரா கொடுத்தாரு. நல்லா பெருசாக இருக்குது. ஓகே, கவர்க்குள்ளே உள்ள வச்சுருங்க. இப்போ நம்ம வந்திருக்கிறது இடம் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இதெல்லாம் வந்து இங்கே யூஏயில் ஷேக்குங்கெல்லாம் வாழ்கிற ஒரு பிளேஸு. இதை ஏன் காட்டுறேன் அப்படின்னா, நாங்கள் இங்கே ஏன் வந்திருக்கோம் அப்படின்னா இதுக்காக தான். என்னன்னு தெரியுதான்னு பாருங்கள், கோணப்புளியங்க மரம். ஸோ வீட்டுக்கு வெளியில் இந்த மாதிரி வந்து நிறைய செடியெல்லாம் வச்சுருப்பாங்க. அதில் ஒன்றா கோணப்புளியங்க மரம் வச்சுருப்பாங்க இந்த ஏரியாவில். ஸோ நம்ம வந்து அது பிக்க தான் வந்திருக்கோம். ஜஸ்ட்டு கீழே விழுந்து கிடக்கிறது, கீழே இருக்கிறதெல்லாம் நம்ம பறிக்க போகிறோம். இப்போ எவ்வளோ கிடைக்கிது அப்படின்னு பார்க்கலாம். அன்றைக்கி பீச்சில் வந்து நிறைய இருந்துச்சு. கம்மனை நம்ம அங்கேயே போயிருந்துருக்கலாம். இந்த ஏரியாவில் அதை விட நிறைய கிடைக்கும். நாங்கள் போன வருஷம் இங்கே நிறைய பிடிச்சிருக்கோம். ஆனால் இப்போ வந்து கீழால் இருந்த ஒரு வாதை வெட்டிட்டாங்க. அது மட்டும் நல்லா இந்த இடத்துல இருந்தது பாருங்கள். ரோட்டு மேலேயே வளைஞ்சு நிறைய இருந்தது. போன சீசனில் பயங்கரமாக பறித்தோம் நாங்கள். ஓகே, வாங்க நம்ம பறிக்கலாம். வாவ், இங்கே பாருங்க. இங்கே இருக்கவங்களுக்குலாம் இது என்னன்னே தெரியாது. நமக்கு மட்டும்தான் இது என்னன்னு தெரியும். அடுத்தது இங்கே பாருங்க. வாவ், பேர்ட்ஸ்லாம் இருக்குது. ஓகே, நான் பிச்சுட்டு எவ்வளோ பிச்சேன் அப்படின்னு காட்டுறேன். இவ்வளோ கொணப்பிள்ளைங்க வந்து நம்ம இன்றைக்கி பறிச்சிருக்கோம். இதை அப்படியே சாப்பிட்டுட்டு என்ஜாய் பண்ண வேண்டியதான். அவ்வளோதான், வீட்டுக்கு கிளம்பலாம். ஸோ இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கும் வரை டாட்டா பாய்.